ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது சோயா சாக்கில் பிரியாணி செய்ய போகிறோம். அது எப்படின்னு செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் டச் பண்ணிக்கோங்க. இது வந்து மீல் மேக்கர்னு சொல்லலாம். சோயா சாக், சோயா இந்த மாதிரி சொல்லுவோம். இதை வந்துட்டு நான் 1 கப் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு அதை வந்து ஒரு சுடுதண்ணியில் நம்ம ஒரு 10 மினிட்ஸ் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா அலசிட்டு அதை பிழிஞ்சு எடுத்துக்கணும். இது போல் ஒரு பவுலில் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அதில் தண்ணி இல்லாமல் சுத்தமாக பிழியணும். இது போல் பிழிஞ்சு எடுத்துக்கணும். இதை நல்லா சுத்தம் பண்ணதுக்கப்புறம் இது போல் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் என்ன பண்ண போகிறோன்னா கொஞ்சம் மசாலாலாம் நம்ம சேர்க்க போகிறோம். அப்போ தான் வந்துட்டு பிரியாணியில் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நமக்கு நான்வெஜ் டேஸ்ட் வரணும் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணினா நல்லாயிருக்கும். இப்போ நான் ஃபுல்லாக பிழிஞ்சு எடுத்துட்டேன். இதில் வந்துட்டு மஞ்சள் தூள் 1/2 தேக்கரண்டி, கரம் மசாலா 1/2 தேக்கரண்டி, மிளகாய்த்தூள் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். 1லேருந்து 1.5 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது கூட தயிர், நல்லா கெட்டி தயிர் வந்துட்டு சேர்த்துக்கலாம். கெட்டி தயிர் நல்லா சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து 20லேருந்து ஒரு 30 நிமிஷம் நல்லா ஊற விடணும். இதை நல்லா எல்லாமும் அந்த நம்ம போட்டிருக்கிற மசாலா, உப்பு, தயிர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டோம். அந்த கோட்டிங் மாதிரி அதில் இருக்கும். இதில் இருக்கிற காரம், உப்பு எல்லாமே இதில் நல்லா அப்சர்வ் ஆகும். அதனால் ஒரு 1/2 அன் ஹவர் தனியாக எடுத்து நம்ம வச்சுட்டு ஓரமாக வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இந்த கடாயில் வந்துட்டு நமக்கு எதில் பிரியாணி செய்கிறோமோ அந்த கடாய் எடுத்துக்கலாம். கடாய் ஹீட் ஆனதும் இதில் வந்து 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு இதில் நமக்கு பிரியாணிக்கு தேவையான பிரிஞ்சி இலை, ஸ்டார் சோம்பு, பட்டை, லவங்கம், கொஞ்சம் ஒரு 4 பிஞ்சு சோம்பு சேர்த்துட்டு அது பொரிஞ்சதும் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நான் வந்து ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அது நல்லா பொரிஞ்ச உடனே அது நல்லா வதங்கினதும் வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம், பெரிய வெங்காயம் நீட்டமாக கட் பண்ண பெரிய வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். இது கண்ணாடி போல் வதங்கணும். இப்போ வந்துட்டு வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அது பச்சை வாசனை போன வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். வதங்கினதுக்கப்புறம் 3 பெரிய பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது போல் நீட்டமாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணதை இப்போ சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கணும். இது வந்துட்டு நல்லா திக்காக ஒரு பேஸ்ட் மாதிரி வர வரைக்கும் நம்ம வதக்கணும். தக்காளி சீக்கிரம் வதங்கணும். அதுக்காக உப்பு வந்து சேர்த்துருக்கேன். உப்பு நமக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கலாம். ஏன்னா நம்ம லாஸ்ட்டில் தண்ணி சேர்க்கும் போது நமக்கு பேலன்ஸ் ஆகிடும் உப்பு. மஞ்சள் தூள் 1 தேக்கரண்டி சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கணும். பேஸ்ட்டு மாதிரி வர வரைக்கும் வதக்கிட்டு இது கூட நான் வந்து பட்டை, லவங்கம், கிராம்பு அதுலேயும் 2 சேர்த்து இந்த மாதிரி பொடியாக சேர்த்து வச்சுருக்கேன். மிக்சியில் அரைச்சி பொடி மாதிரி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கிட்டு மிளகாய்த்தூள் நமக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து 1 டீஸ்பூன் போடுறேன். ஏற்கனவே நம்ம வந்துட்டு அந்த மீல் மேக்கரில் வேறு காரம் சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ மிளகாய் தூள் சேர்த்துருக்கறனால காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். தயிர் வந்து 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி வந்ததும் நம்ம வந்துட்டு புதினா ஒரு கைப்பிடி போல் புதினா இலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா மசாலாலாம் போட்டு, அந்த மீல் மேக்கரை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி எதுவும் இப்போதைக்கு சேர்க்க வேண்டாம். இதை வந்து நல்லா ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா அதிலே வந்து ஒரு மாதிரி பாயில் ஆகணும். நல்லா வேகணும். அது வரைக்கும் இந்த நம்ம மூடி கூட வேக வைக்கலாம். இதில் வந்துட்டு வெந்ததுக்கப்புறம் தண்ணி வந்து 1 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் தண்ணி எப்பவும் போல் தான் நம்ம சேர்த்துக்கிறோம்.
தேவையான அளவு உப்பு நமக்கு வந்து பேலன்ஸாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கக்கிற மாதிரி போட்டால் தான் பிரியாணிக்கு ஃபைனலாக கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் நான் அரிசி சேர்த்துக்கிறேன். தண்ணி கொதித்ததும் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கலாம். அரிசி வந்து நம்ம தக்காளி வதக்கும் போது நம்ம அரிசி ஊற வச்சா போதும். அதுக்கு முன்னாடி ஊற வச்சா அரிசிலாம் உடஞ்சிரும். அதனால் அந்த நேரத்துக்கு ஊற வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணால் கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ வந்துட்டு அதில் கொஞ்சம் புதினாவை சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். உப்பு காரெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மூடி வைங்க. 5 நிமிஷம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த இது போல் தண்ணி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தண்ணி இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ் 5லேருந்து 10 மினிட்ஸ் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பிரியாணி ரெடி ஆகிடும். நீங்கள் குக் பண்ண உடனே எடுத்து பரிமாறக்கூடாது. எப்போவுமே பிரியாணி ஒரு 10 மினிட்ஸ் 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்தோம் அப்படின்னா நம்ம ரைஸ் வந்து உடையாமல் நமக்கு நீட்டாக அழகாக பிரியாணி நல்லாயிருக்கும். இது போல் எடுத்ததுமே ஸ்பூனால் எடுக்காதீங்க. நல்லா குலுக்கி விட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். நம்மளுடைய பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் பரிமாறத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி கீ போட்டுட்டு நெய் சேர்த்து அது மெல்ட் ஆனதும் அதுக்கப்புறம் இந்த மாதிரி குலுக்கி விடுங்க. எப்போவுமே ஸ்பூனால் கிளறி விடாதீங்க பிரியாணி மட்டும், இல்லைன்னா உடஞ்சிரும், கூழ் மாதிரி ஆகிடும், நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்காது. பாருங்கள் நம்ம பிரியாணி எப்படி இருக்குன்னு நல்லா உதிரி உதிரியாக நமக்கு கிடைச்சிருக்கு. இது போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பிரியாணி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நான்வெஜ் டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். மீல் மேக்கர் வந்து நமக்கு சிக்கன் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும், நல்லாயிருக்கும். நீங்களும் இதை நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற டேஸ்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இதில் உங்களுக்கு ஃபுட் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் அந்த லாஸ்ட்டு 5 மினிட்ஸ் நம்ம வந்து தம் பண்ணி வைக்கிறோம் இல்லையா, அந்த நேரத்தில் வந்து நம்ம அது வந்து உதிரி நம்ம ஒரு லைட்டாக கரைச்சிட்டு அப்படியே தெளித்து விட்டால் போதும், நமக்கு ஃபுட் கலர் கிடச்சிரும். இதுக்கு வந்து நல்லா தயிர் பச்சடி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு வீடியோ போடுறது எல்லாமே உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை நீங்கள் டச் பண்ணால் தான் அதில் ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ரிசீவ் ஆகிடும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பார்க்க பரவசம். Thank you.